ஹாய் ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்கணும்னா, எனிபடிஸ் நோ தட் ஹூ இஸ் பெஸ்ட் ஆர்கிடெக்ட் இன் த வேர்ல்டு. அது நான் இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்யூனிட்டி இதில் கேட்டிருக்கேன். எத்தனை பேருக்கு இங்கே தெரியும், அதாவது தூக்குநாங்குருவி வந்து ஒரு சிறந்த ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும்னா நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். எப்படின்னா, அதில் பார்த்திங்கன்னா ஆண் பறவை தான் கூடு கட்டுமா. அதுவும் பார்த்திங்கன்னா மேலே வர கீழே வர அது வந்து கீழே வந்து குஞ்சுகளுக்காகவும் மேலே வந்து ஆண் பெண் பறவை தங்கிக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க. அதே மாதிரி வெளிச்சத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து களிமண் வச்சு அதில் வந்து மின்மினி பூச்சிகள் வந்து இருட்டில் வெளிச்சத்துக்காக வச்சுருமா. அது மட்டும் இல்லைங்க, கீழே வந்து குஞ்சுகளுக்கு வந்து அழுத்தம்னு சொல்லிட்டு அதில் வந்து என்ன பஞ்சு இது மாதிரிலாம் போயிட்டு வந்து கீழே வச்சு அதில் மேலே முட்டை விட்டு குஞ்சு பறிக்குமாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இதை பார்த்து தான் ஆர்கிடெக்டே நிறையா கற்றுருக்காங்கன்னு சொல்கிறாங்க.